Welcome back to the channel. இன்னி நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா G.k-aquarium. இது எங்க இருக்கு பாத்தீங்கன்னா கீழ்கட்ட பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு 1/2 கிலோமீட்டர் உள்ள இருக்கு. இந்த கடையில அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா டெட் ஃபிஷ் அதுக்கு ஆக்ஸ்பர் கலெக்ஷன் அதுக்கு அப்புறமே வந்து இங்க பெட்ஸ் பேரட் அதுக்கு அப்புறம் ஒரு கேஜ் எல்லாமே வைக்கிறாங்க. Standard piece, underwater adha setup பண்ணனா இங்க வந்து பர்சேஸ் பண்ணிக்கலாம். டேங்க் எல்லா விதமான சைஸ்லயும் இருக்கு. அது ஸ்டாண்டர்ட் ஃபிட்டிங்ஸோட இருக்கு. அவங்களுக்கு ஒரு ஃபிஷ் டேங்க் என்னென்ன தேவையோ எல்லாமே இங்க பர்சேஸ் பண்ணிட்டு போலாம். RGB கலர்லையும் கிடைக்கும், அதுக்கப்புறம் ஒயிட் கலர்லையும் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு எல்லா விதமான ஃபில்டர்ஸும் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்ல போனால் அவங்க பெட்ஸுக்கான மெடிசன்ஸ் ஃபிஷ்ஷாக இருந்தாலும் சரி பேர்ட்ஸாக இருந்தாலும் சரி ஃபுட் அண்ட் மெடிசன்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஒரு 1/2 கிலோமீட்டர் உள்ளதா இருக்கு. கடை பேர் பார்த்தீங்கன்னா G.k-aquarium. நம்பர் கீழே டிஸ்பிளேல போடுறோம், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த கடைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
சில்லி வீடியோ இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும் நினைக்கிறேன். இதே மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. இதோட சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரும் சந்திக்க வரைக்கும் டாடா பை பை பாய்.